நீங்கள் தொடர்ச்சியாக களத்தில் ஒர்க் பண்ணாலும் வெள்ளம் வந்தது எப்படி இந்த மக்கள் அதை ஹேண்டில் பண்ணாங்க, அரசு எப்படி ஹேண்டில் பண்ணிச்சு, இன்றைக்கி இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிட்டாங்களா? நான் வசிக்கிற பகுதியில் நேற்று இரவு வரை கூட கரண்ட் ஒரு இயல்பு நிலை இல்லாமல் விட்டு விட்டு வந்த பிரச்சனை இருந்தது. முந்தா நாள் வியாழக்கிழமை இரவு கூட பேசன் பிரிட்ஜாண்ட மக்கள் கரண்ட்டு கேட்டு போராட்டம் பண்ணாங்க. அப்போ இவர் சொல்கிற அந்த 99.5 நாங்களாம் வரலன்னு நினைக்கிறேன். மேபி அவர் மயிலாப்பூர், டி நகர் இதை டோட்டல் சென்னை நினச்சிட்ருக்காரா, இல்லை மேட்டுக்குடிகள் வாழ்கிற அந்த சென்னையை மட்டும் டோட்டல் சென்னை நினச்சிட்ருக்காரான்னு தெரியல. நாங்கள் வாழ்கிற பகுதியில் குறிப்பாக வட சென்னையை சொன்னோன்னா மணலி, வியாசர்பாடி, புளியந்தோப்பு, பெரம்பூர், ஜமாலியா இந்த மாதிரியான பகுதிகளில் வாட்டர் லாகிங்கே கிட்டத்தட்ட 3 நாளைக்கு குறையாமல் இருந்தது. புளியந்தோப்புலலாம் இடுப்புக்கு மேலே கிட்டத்தட்ட 4-5 அடி, புளியந்தோப்பை தாண்டினோடனே கொஞ்சம் குறையும், இடுப்பளவு தண்ணிக்கு வரும். மறுபடியும் வசந்தி தேட்டர் போனால் இடுப்பளவுக்கு மேலே. இப்போ இந்த வடச்சென்னை பகுதியே 3 நாளாக வெள்ளத்திலே தான் இருந்தது. இது ஆக்ட் ஆஃப் நேச்சர், இது எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் ஒரு ஒரு டிசாஸ்டரை ஒரு அரசு எப்படி எதிர்கொள்ளணும்னு இருக்குல்ல. நீ உனக்கு எங்கள் பகுதி கடலுக்கு ரொம்ப அருகாமைங்க. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டரில் போனோன்னா எங்களுக்கு கடல், எண்ணூர் இருக்குது, ராயபுரம் இருக்குது, மெரினா இருக்குது, பட்டினம்பாக்கம் இருக்குது. ஒவ்வொரு குப்பத்துலேயும் 100 போட் இருக்குது. ஒரு 500 போட்டு சென்னையில் இருக்காதா? கண்டிப்பாக. ஆனால் ஒரே ஒரு போட்டு கூட நான் வட சென்னையில் பார்க்குறேன். ஆனால் 2015 இருக்கட்டும், 2005 இருக்கட்டும், படகு போக்குவரத்து இருக்குது. பிரியா அதுதானே பெருசாக சொல்கிறாங்க. இப்போ எல்லா அமைச்சர்களும் ரோட்டில் இருக்காங்க. பிரியா மேயர் பிரியா ஒவ்வொரு இடமா சூறாவளி சுற்றுப்பயணம் மாதிரி போய் இப்போ எல்லா மக்களையும் சந்திக்கிறாங்க. நீங்கள் ரெட் பிக்ஸ் ஒரு மேட்ரு பண்ணீங்க இந்த வட சென்னை இதை பற்றி. அதில் ஜனம் என்ன சொல்லிச்சு, ஒரே ஒரு அமைச்சரை கூட நாங்கள் பார்க்கல. சேகர் பாபுவாக இருக்கட்டும், மா சுப்பிரமணியனாக இருக்கட்டும், மேயர் பிரியாவாக இருக்கட்டும், யாரையுமே நாங்கள் இந்த 4 நாளில் பார்க்கல. சோறு இல்லை, ஒரு நிவாரணப் பொருள் கொடுக்கல. அந்த குவார்ட்ரு விலையில் விற்றுது. ஓகே. ஆனால் பால் லிட்ரு 60 ரூபா, 70 ரூபா வரைக்கும் விற்றுது. நான் ப்ளூ பாக்கெட் சொன்னேன் 60 ரூபா. எங்களுக்கு எப்படி சொல்கிறது, நீ எனக்கு ஒரு பைசா கொடுக்க வேண்டாம், ஆனால் ஒரு அத்தியாவசிய பொருள் விலை கூட என்னால் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னா நான் என்ன சொல்கிறது? ஆனால் ஒரு பக்கம் மக்கள் இப்படி அவதிப்பட்டு இருக்க அதே நேரத்தில் எல்லாம் இயல்பு நிலைக்கு திரும்பிச்சு. நிறைய ஊடகங்கள் அதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சுத்த போய் இந்த அவங்க ஆட்சியாளர்கள் எல்லா ஊடகங்களும் நான் சொல்கிறேன். அது எஸ்வி சேகர் சொன்ன மாதிரி தான் சொல்லணும்னு தோணுது. சாரி, இவர் எச் ராஜா சொன்ன மாதிரி. ஆனால் எனக்கு அது ரொம்ப ஜனநாயகத்தோட 4வது தூணுன்றதுனால அது நம்ம அவ்வளோ வல்கராக இறங்க முடியல. ஆனால் இந்த மழையில் நான் சொல்கிறேன், ஊடகங்கள் அந்த ஊடக கடமையை விட்டு வெகு தூரம் போயிடுச்சு. ரோட்டு ஃபுல்லாக தண்ணி போகுது. ஆனால் என் வீட்டில் எனக்கு குடிக்க தண்ணி இல்லைன்றத, நீங்கள் பால் இல்லைன்றது கூட விட்டுடலாம் தோழர், சோறு இல்லைன்றது கூட விட்டுலாம், தண்ணி இல்லாமல் எப்படிங்க? எத்தனை நாளுங்க சாக்கடை தண்ணி எடுத்து நம்ம போனதை கழுவுறது? இன்றைக்கி வடச்சென்னை திமுகவோட கோட்டைங்க. அப்போ எங்களை நீங்கள் எப்படி பார்க்கணும்? நீங்கள் போய்ட்டு இந்துமதிக்கு உட்லாண்ட்ஸ்லேருந்து டிஃபன் வாங்கி தரவா நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க? எடப்பாடினா கூட எஸ்வி சேகருக்கு பால் அதில் கூட ஒரு கன்சியூமர் ரைட்ஸ் உண்டுங்க. அவர் ஆவினில் பால் வாங்கியிருக்கிறாரு, கெட்டு போயிடுச்சு, போட்டிருக்கிறாரு. அதையே நம்ம அந்த அடி அடித்தோம், அது வேற. ஆனால் நீ இந்துமதிக்கு சோறு வாங்கி தரதா உங்க வேலை? இதே வடச்சென்னையில் ஒரு எழுத்தாளர் இருக்கார், அவர் பேர் கரண் கர்கி. பிரபலமான கருப்பர் நகரம், மரப்பாலன்னு அற்புதமான நாவல்லாம் எழுதியிருக்கிறாரு. அவர் தாஸ் நகர் 3வது தெரு கன்னிகாபுரத்தில் அவர் புத்தகத்தெல்லாம் இழந்துட்டு கிட்டத்தட்ட 4 நாள் இடுப்பளவு தண்ணியில் அவதிப்பட்டார். அந்த எழுத்தாளர்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியுமா? பார்ப்பன பார்ப்பனர்கிட்ட பாராட்டு வாங்கணும். இதுக்குன்னே ஒரு பார்ப்பனர் அப்பாயிண்ட் பண்ணி வச்சிருக்கேன். என்ன பண்றேன் தியோசாபிக்கல் சொசைட்டியில் அவர் எங்க லீவ்ல போயிட்டாரா என்னன்னு தெரியல. நீங்க வேணா பாருங்க, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு அவர் ரெட் கலர் பனியன் மாத்திக்கிட்டு நன்னா பண்றேன், அடுத்து நீங்க தான் வரப்போறேன். எனக்கு சத்தியமா இந்த வேதனையிலேயே சிரிப்பு தான் வருது. வணக்கம் தோழர். வணக்கம் தோழர். அதாவது சீஃப் செக்ரட்டரி சிவதாஸ் மீனா சொல்கிறாரு, 99.5% வேலைகள் நிறைவடைந்தன, மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிட்டாங்க. எப்போ இந்த ஃப்ளட்டு, இந்த வெள்ளப்பெருக்குக்கு பின்னாடி இன்னைக்கு தேதி 9, 5ஆம் தேதி புயல் முடிஞ்சது. மக்கள்லாம் இயல்பு நிலைமைக்கு திரும்பிட்டாங்கன்னு அதை ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணி டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு ஆர்டிக்கலும் போட்டிருக்காங்க. நீங்கள் தொடர்ச்சியாக களத்தில் ஒர்க் பண்ணாலும் வெள்ளம் வந்தது எப்படி இந்த மக்கள் அதை ஹேண்டில் பண்ணாங்க, அரசு எப்படி ஹேண்டில் பண்ணிச்சு, இன்றைக்கி இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிட்டாங்களா?
அதாவது நேற்று இரவு வர நான் வடசென்னையிலேருந்து வரேன், நான் புளியாந்தோப்பில் வசிக்கிறேன். நான் வசிக்கிற பகுதியில் நேற்று இரவு வர கூட வந்து கரண்ட் வந்து ஒரு இயல்பு நிலை இல்லாமல் விட்டு விட்டு வந்த பிரச்சனை இருந்தது. முந்தா நாள் வியாழக்கிழமை இரவு கூட பேசன் பிரிட்ஜ் ஆண்ட மக்கள் கரண்ட்டு கேட்டு போராட்டம் பண்ணாங்க. அப்போ இவர் சொல்கிற அந்த 99.5 வந்து நாங்களாம் வரலன்னு நினைக்கிறேன். மேபி அவர் வந்து மயிலாப்பூர், டி நகர் இதை வந்து டோட்டல் சென்னை நினச்சிட்டு இருக்காரா, இல்லை மேட்டுக்குடிகள் வாழ்கிற அந்த சென்னையை மட்டும் டோட்டல் சென்னை நினச்சிட்டு இருக்காரான்னு தெரியல. நாங்கள் வாழ்கிற பகுதியில் குறிப்பாக வட சென்னையை சொன்னோன்னா மணலி, வியாசர்பாடி, புளியந்தோப்பு, பெரம்பூர், ஜமாலியா இந்த மாதிரியான பகுதிகளில் வாட்டர் லாகிங்கே கிட்டத்தட்ட வந்து 3 நாளைக்கு குறையாமல் இருந்தது. நான் இடுப்பளவு தண்ணியில் 8 கிலோமீட்டர் புளியந்தோப்பு ஜீவாலேருந்து வியாசர்பாடி ஜீவாலேருந்து, ஏன்னா நான் எங்கள் வீட்டில் தங்க முடியாதனால நண்பர் வீட்டில் இருந்தேன். இப்போ ஜீவாலேருந்து 8 கிலோமீட்டர் பயணித்து எக்மோருக்கு வந்து தான் இந்த நகரத்தோட தொடர்பு கொண்டுக்கிட்டேன். மெட்ரோ இருந்ததுனால, அதுவும் மெட்ரோ ட்ரெயின் இருந்ததுனால. இப்போ இந்த 8 கிலோமீட்டர் பயணிக்க சொல்ல 3 நாளும் இடுப்பளவு தண்ணியில் தான் பயணித்தேன். அப்போ 99.5% இந்த கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 8 கிலோமீட்டர்னு வச்சுக்கோங்களேன். சென்னையில் 8 கிலோமீட்டர் பகுதி, ஒரு 6 கிலோமீட்டர்னா கூட துல்லியமாக சொல்லணும்னா அந்த 6 கிலோமீட்டரும் 3 நாளும் இடுப்பளவு தண்ணியில் தான் இருந்தது. அதுக்கு கண்ணுற்ற சாட்சி நான். புளியாந்தோப்புலலாம் இடுப்புக்கு மேலே கிட்டத்தட்ட 4-5 அடி, புளியாந்தோப்பை தாண்டினோடனே கொஞ்சம் குறையும், இடுப்பளவு தண்ணி குறையும். மறுபடியும் வசந்தி தேட்டர் போனால் இடுப்பளவுக்கு மேலே. இப்போ இந்த வடசென்னை பகுதியே 3 நாளும் வந்து வெள்ளத்திலேயே தான் இருந்தது. இது வியாழக்கிழமை தான் கொஞ்சம் கொஞ்சமாக வடிய தொடங்குச்சு. அதுக்கப்புறம் அந்த நிலை வந்து மாறிச்சு. வடசென்னை மக்கள் வந்து ஒரு பெரிய கோபத்தில் இருந்தாங்க. ஏன்னா எங்களை வந்து இந்த அரசு கண்டுக்கல, யாருமே வந்து பார்க்கல அப்படின்னு கண்டுக்கவே இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து இது ஆக்ட் ஆஃப் நேச்சர், இது எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் ஒரு டிசாஸ்டரை ஒரு அரசு எப்படி எதிர்கொள்ளணும்னு இருக்குல்ல. நீ வந்து உனக்கு வந்து எங்கள் பகுதி வந்து கடலுக்கு ரொம்ப அருகாமைங்க. கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டரில் போனோம்னா எங்களுக்கு வந்து கடல். எண்ணூர் இருக்குது, ராயபுரம் இருக்குது, மெரினா இருக்குது, பட்டினம்பாக்கம் இருக்குது. ஒவ்வொரு குப்பத்துலேயும் வந்து 100 போட் இருக்குது. ஒரு 500 போட்டு சென்னையில் இருக்காதா? கண்டிப்பாக. ஆனால் ஒரே ஒரு போட்டு கூட நான் வட சென்னையில் பார்க்கல. ஒரு போட்டு. ஏன்னா நான் ஜீவாலேருந்து பொர்சவாக்கம் பிரிட்ஜ் வரைக்கும் நேராகவும் வந்தேன். ஜீவாலேருந்து பேசன் பிரிட்ஜுக்காக சுற்றிக்கிட்டு சுந்தரபுரம், நேரு நகர், கேபி பார்க்குன்னு அந்த வழியாகவும் வந்தேன். ஜீவாலேருந்து அந்த மின்ட்டு சைடுக்காக போயும் வண்ணாரப்பேட்டை, மூலக்கொத்தலம் அந்த சைடெலாம் போயும் பார்த்தேன். இந்த எந்த இடத்துலையும் படகு போக்குவரத்தை நான் கண்ணிலே பார்க்கல. இது வரைக்கும் நான் வந்து ஒரு 4 வெள்ளத்தை கண்ணுற்று பார்த்துருக்கேன். 2005 சிறுவனாக பார்த்துருக்கேன், 2015 இளைஞனாக பார்த்துருக்கேன், 2021 ஒரு செயற்பாட்டாளர் நான் பார்த்துருக்குறேன். 2021 நம்ம வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோம். ஆனால் 21 இதே ஆட்சி தான், அப்பையும் இதே பிரச்சனை இருந்தது. 21 இதே மாதிரி படகு போக்குவரத்து இல்லாது. ஆனால் 2015 இருக்கட்டும், 2005 இருக்கட்டும், படகு போக்குவரத்து இருந்தது. இது ஆக்ட் ஆஃப் நேச்சர் அப்படின்னு ஒரு இயற்கை பேரிடர், இயற்கை சீற்றம் அப்படின்னு கடந்து போகிறதா, இல்லை இதற்காக ஒதுக்கப்பட்டு நிறைய நான் சொல்கிறது பணம் ஒதுக்கப்பட்டு கால்வாய்கள்லாம் அமைக்கப்பட்டதா சொல்கிறாங்க. அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா இதெல்லாம் நடந்திருக்காது. இப்போ நீங்கள் டென்ஷனே என்னால் புரிஞ்சுக்க முடியாது. அங்கே வந்து நிறைய ஏரிகள் இருந்தது, அதை ஆக்கிரமிச்சிட்டாங்க. நீர்வழி பாதைகள்லாம் கட்டடம் கட்டியிருந்தா என்ன பண்ண. வடசென்னையில் என்னங்க நீர்வழி பாதை? வடசென்னை வந்து 100 ஆண்டுக்கு முன்னாடியே நாங்கள் நகரமாயிட்டோம். நாங்களாம் 100 ஆண்டுக்கு முன்னாடி, நீ சென்னைன்னு பேர் வைக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து இங்கே வந்து குடிசை போட்டு வீடு கட்டி நாங்கள் இந்த வெள்ளான இடம் பிரிட்டிஷ்காரன் காலகட்டத்திலேருந்து. இப்போ எங்களுக்கு ஏரியாவில் எதுவும் இல்லை, எங்களுக்கு ஏன் வருஷம் தண்ணி நிற்குது? அப்போ நீங்கள் கால்வாய்னு போட்டிங்க. எங்கள் ஏரியாவில் 3 அந்த பம்பிங் ஸ்டேஷன் 3 கரெக்டாக அங்காளம்மன் கோயில், அந்த புளியாந்தோப்பில் அங்காளம்மன் அங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் பேசன் பிரிட்ஜ் பக்கம் ஒன்று வச்சுருக்குறாங்க, வியாசர்பாடி ஆண்டு அங்கே ஒன்று வச்சுருக்காங்க. எதுவுமே எந்த 1 மணி நேரத்தில் மழை நின்ன உடனே வந்து பிரியாராஜன் என்ன சொன்னால் நான் நம்பினேன். ஏன்னா 3 நாள் முன்னாடி பெஞ்ச பெரும் மழையில் வந்து டக்குன்னு போச்சு, நம்ம சும்மா சொல்லக்கூடாது. ஆனால் இந்த 3 நாள் தண்ணி நின்னதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. நான் தாயகம் கவி அவர் திருவிக நகர் எம்எல்ஏ தாயகம் கவி அவர் அலுவலகத்தில் 3 நாள் ஆகியும் 1/2 அடிக்கு தான் தண்ணி குறைஞ்சி. நான் அது ஆதாரபூர்வமாக மறுநாள் 95% இயல்பு நிலைன்னு போட்டாங்க. நேற்று 99.5, முந்தா நாள் வந்து 95, இப்படி ஒரு 4% ஏற்றிட்டு வந்தாங்க. அப்போ நான் போட்டேன், இந்த 95% இயல்பு நிலையை பாருங்கள். எம்எல்ஏ ஆஃபீஸ் உள்ளே போக முடியாது, அந்தளவுக்கு தண்ணி. அப்போ நீங்கள் இந்த வடிகால் வந்து எங்கள் ஏரியாவில் அவ்வளோ அமைச்சாங்க.
கிட்டத்தட்ட நாங்கள் அந்த வடிகால்னாலே நிறைய ஆக்சிடெண்ட்லாம் நடந்தது. ஸ்டாலின் வந்து எந்த முதலமைச்சரும் இல்லாத அளவில் ஸ்டாலின் எங்கள் ஏரியாவுக்கு 9 முறை, நான் கணக்கெடுத்து வச்சுருக்கேன், 9 முறை விசிட் பண்ணார் வட சென்னைக்கு. கொளத்தூர், திருவிக நகர், புளியந்தோப்பு, ஓட்டேரியில் ஒரு கால்வாய் இருக்குது, இப்போ பட்டாளத்தில் புளியந்தோப்பில் ஒரு கால்வாய் இருக்குது, வியாசர்பாடியில் ஒரு கால்வாய் இருக்குது, கன்னியாபுரத்தில் ஒரு கால்வாய் இருக்குது. இப்போ இந்த கால்வாயிலெல்லாம் தண்ணி போகிற அளவு கூட நீங்கள் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட், இத்தனைக்கும் 9 முறை சிஎம் வந்திருக்காரு எங்கள் ஏரியாவுக்கு. அதில் அந்த பிரியா அதுதானே பெருசாக சொல்கிறாங்க. இப்போ எல்லா அமைச்சர்களும் ரோட்டில் இருக்காங்க. பிரியா வந்து மேயர் பிரியா வந்து ஒவ்வொரு இடமா சூறாவளி சுற்றுப்பயணம் மாதிரி போய் இப்போ எல்லா மக்களையும் சந்திக்கிறாங்க. இல்லை, நீங்கள் ரெட் பிக்ஸ் ஒரு மேட்ரு பண்ணீங்க இந்த வடச்சென்னை இதை பற்றி. அதில் ஜனம் என்ன சொல்லிச்சு, ஒரே ஒரு அமைச்சரை கூட நாங்கள் பார்க்கல. சேகர் பாபுவாக இருக்கட்டும், மா சுப்பிரமணியனாக இருக்கட்டும், மேயர் பிரியாவாக இருக்கட்டும், யாரையுமே நாங்கள் வந்து இந்த 4 நாளில் பார்க்கல. அதுக்கப்புறம் வந்தாங்க தண்ணி வடிஞ்ச பிறகு 2-3 நாள். இத்தனைக்கும் சேகர் பாபு அவர் வீட்டில் கடுமையான வெள்ளம். அவர் எங்கள் ஏரியாக்காரர், இன்னும் அவர் அங்கே குவார்ட்டர்ஸில் கூட போய் தங்கலை, இங்கே தான் இருக்கிறாரு. மேயர் பிரியா அவங்களுக்கும் எங்கள் பகுதி தான். ஆனால் அவங்கள நாங்கள் பார்க்கவே இல்லை. சோறு இல்லைங்க, சோறு இல்லை, ஒரு நிவாரணப் பொருள் கொடுக்கல. அப்போ ஒரு டிசாஸ்டரை நீ எப்படி மேனேஜ் பண்ணுற, மேலாண்மை என்ன பண்ணுற, அதுதான் ஒரு கவர்மெண்ட்டோட கம்பிட்டன்சி. இல்லை, அந்த மேலாண்மையோடைய டிசாஸ்டர் பாலிசியை டிஎம்கே அரசு தான் வந்து வகுத்துச்சு. ஆனால் நீ என்ன பண்ணிருக்கணும், முதல்ல எனக்கு படகு கொண்டு வந்திருக்கணும். அப்புறம் வந்து எனக்கு வந்து மண்டபங்களில் எனக்கு வந்து ரிலீஃப் கேம்ப் அமைச்சிருக்கணும். அப்புறம் வந்து எனக்கு தண்ணி எப்படி ஏற்பாடு பண்ண போகிறேன் அதை யோசிச்சிருக்கணும். அத்தியாவசிய பொருள் எப்படி கொடுக்க போகிறேன். குவாட்ரு அந்த குவாட்ரு விலையில் விற்றுது. ஓகே. ஆனால் பால் லிட்ரு 60 ரூபா, 70 ரூபா வரைக்கும் விற்றுது. நான் ப்ளூ பேக்கெட் சொன்னேன் 60 ரூபா. 16 ரூபா சேமியா பேக்கெட்டு 50 ரூபா. ஒரு முட்டை 5 ரூபா. எங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, நீ எனக்கு ஒரு பைசா கொடுக்க வேண்டாம், ஆனால் ஒரு அத்தியாவசிய பொருள் விலை கூட என்னால் கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னா நான் என்ன சொல்கிறது. மடிப்பாக்கத்தில் நான் போனேங்க. என்னுடைய அடுத்த கேள்வி அந்த தான். இப்போ நார்த் மெட்ராஸ் இப்படி இருக்கும்போது செம்மஞ்சேரி, இப்போ செம்மஞ்சேரியில் சுனாமி நகர் இது மாதிரியான பகுதிகள்லாம் எப்படி இருந்துச்சு? கொட்டுமையாக பாதிக்கப்பட்டிருந்ததுங்க. போன 2021 இதே ரெட் பீக்ஸில் நம்ம ஒரு இது பண்ணியிருந்தோம், பெரும்பாக்கம் செம்மஞ்சேரி பற்றி. அப்போ கூட 11 நாள் தண்ணி இருந்தது. ஆனால் இந்த முறை தண்ணி வந்து 4 நாளில் போயிடுச்சு. 3 நாளில் முந்தானேத்தே தண்ணி போயிடுச்சு. ஆனால் அந்த மக்கள் இவங்க இயல்பு நிலைனா என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இயல்பு நிலைக்கு திமுக பிரியர்களும் திமுக பெய்டு ரைட்டர்ஸும் ஒரு டெஃபினிஷன் வச்சுருக்காங்க. இவங்க போட் கிளப்பில் வாக்கிங் போயிட்டா, இவங்க கார் பார்க்கிங்லேருந்து காரை வெளில கொண்டு வந்துட்டா, இவங்க இஏலையும் கேஎஃப்சிலையும் போய் உணவு அருந்திட்டா, ஜிம்முக்கு போயிட்டா, இவங்க இயல்பு நிலைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஃபோனில் வந்து டேட்டா ஆன் ஆயிட்டா, 4G வோல்ட் வந்துருச்சுன்னா, 5Gக்கு சிக்னல் வந்துருச்சுன்னா இவங்க வந்து என்ன நினச்சிக்கிறாங்க, இயல்பு நிலைக்கு வந்துட்டு தான் நினைக்கிறாங்க. ஆனால் என்னோட இயல்பு நிலை டெஃபினிஷன்றது வேற. எனக்கு தண்ணி வேணும், எனக்கு பால் வேணும். திமுக எழுத்தாளர்கள் சொல்கிறான், பெய்ட் ரைட்டர் சொல்கிற மாதிரி பால் இல்லாமல் இருக்க மாட்டியா, 25 நாள் வரைக்கும் சாப்பிடாம இருக்க மாட்டியா, இதெல்லாம் ஓட்டு வாங்க சொல்ல கேட்கணும். அப்படி சொல்லும்போது அவங்க தன்னுடைய அதிகபட்ச லாயல்ட்டியை நிரூபிச்சுட்டு, அதாவது எம்பி சீட் ஏதாவது கிடைக்குமா இல்லைங்க. அதுதான் அதுக்கு பின்னாடி என்ன இப்ப பிரெஞ்சுல வந்து ஏதோ ஒரு கதை சொல்லுவாங்க, ராணி ரொட்டி துண்டுக்கு பதிலாக பண்ணு சாப்பிடலாம். ஏன் வந்து ஈட் பிரெட்ஸ் அப்படின்னா அவங்களுக்கு கேக், ஐ மீன் பிரெட் இல்லைன்னா கேக் சாப்பிடுங்க. அப்ப அந்த ராணிக்கு என்ன நடந்ததுன்னு வரலாறு தெரியும். இவங்களுக்கு அப்படி நடந்துரும். இப்போ நீங்கள் இந்த கவர்மெண்ட்டுக்கு டேட்டாஸ் இல்லைன்றது எனக்கு இந்த 3 நாளில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா, பெரும்பாக்கத்தில் நான் 3 நாள் வேலை செஞ்சேன். மொதல் நாள் வெறும் எல்லாம் என்ஜிஓ பண்ணுற மாதிரி சோறு இதுதான் கொடுத்துருந்தேன். அப்போ சரி, இந்த என்ன தான் பிரச்சனை ஃபஸ்ட்டு என்னன்னு பார்ப்போம். இது நம்மளால் மீட் அவுட் பண்ண முடியாது. ஏன்னா மொத்தம் 28,000 குடும்பங்கள் அங்கே இருக்குது. நம்மளால் ஒன்றுமே கொடுக்க முடியாது. இப்போ எல்லாருமே சொன்னது தண்ணி. கிட்டத்தட்ட 1 வாரமாக தண்ணி இல்லைங்க. எல்லா சம்பளையும் சாக்கடை தண்ணி சேர்ந்து போயிருக்குது. அப்போ இந்த தண்ணி பிரச்சனையை பற்றி நம்ம பேச சொல்ல டிஆர்பி ராஜா போன்ற அமைச்சர்கள் எக்ஸ் தளத்தில் அவர் தொடர்ச்சியாக அதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, நாங்கள் வந்து எங்கே இந்த மாதிரி தண்ணி இல்லைன்னு ட்விட்டரில் அவர் டேக் பண்ண சொல்ல, ஐ ஹவ் சென்ட் 10 லாரிஸ். பாவம் அவருக்கு தெரியல, 10 லாரி கூட மீட் அவுட். ஒரு நாள் அவங்க தேவை வந்து 45 லட்சம் லிட்டர் தண்ணி. 9 சம்பு இருக்குது, ஒரு சம்புக்கு 5 லட்சம் லிட்டர் தண்ணி. அப்போ மொத்தம் 45 லட்சம் லிட்டர் தண்ணி அவங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவைப்படுது, 27,000 குடும்பங்களுக்கு. இவர் வந்து 10 லாரி அனுப்புகிறேன்றாரு.
10 லாரி சொல்லியிருக்கிறேன் வந்துடும், அச்சின் சாவுங்க அப்படின்றாரு. ஆனால் 10 லாரி வந்துருச்சுன்னாரு. அங்கே ஃபீல்டில் நான் இருந்துட்டு பார்க்குறேன், லாரியே வரல. ஏங்க லாரி வரலங்கன்னு மறுபடியும் ட்விட்டரில் போட்டால், இல்லை நான் வந்து பைப் லைனை சரி பண்ணிட்டேன், வீட்டுக்கான பைப் லைனை சரி பண்ணிட்டேன், பைப்லேயே டைரெக்டாக தண்ணி வந்துடும். எந்த பிளாக்ல போய் கேட்டாலும் வரல வரல வரலன்றாங்க. மக்கள் முதல் முறையாக வரலாற்றில் பெரும்பாக்கம் மக்கள் வீதியில் இறங்கி போராட்டம் பண்ணாங்க. ஓஎம்ஆர் சாலையை 4 மணி நேரம் மறிச்சாங்க. அந்த கௌதம் கோயல்னு சொல்லி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி தலைமையில் தடியடி நடத்தி மக்களை அப்புறப்படுத்தினாங்க. எந்த செய்தி சேனலும் போடலை. ஆனால் இந்த டிஆர்பி ராஜா என்ன பண்ணுறாரு, தொடர்ச்சியாக தண்ணி வந்துருச்சுன்றாரு. நான் அஃபிஷியல்ஸ் கிட்ட கேட்டுட்டேன், அங்கே இருக்கிற திமுக ஐடி விங் கிட்ட கேட்டுட்டேன்றாரு. ஆனால் நம்ம ஃபீல்டுலேருந்து தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டே இருக்கிறோம் ஆதாரப்பூர்வமாக வீடியோஸு, அந்த மக்கள் பேசுனது. அப்போ இவங்களுக்கு வந்து ஃபீல்டில் என்ன நடக்குதுன்னே தெரில. அப்போ என்னடா சரி உண்மையிலேயே இந்த இவர் ஏன் இப்படி பேசுகிறாருன்னு அங்கே ஃபீல்டில் போய் பார்த்தா, எங்கள் முன்னாடியே அந்த பொய் சொல்கிறாரு, சரி பண்ணிட்டோம், தண்ணி எல்லாம் இதுக்கும் விட்டாச்சு. அப்போ இதை சொல்கிறத நம்புகிறாங்க ஆட்சியாளர்கள். இப்போ அதிகாரி இப்போ நான் என்ன பண்ணேன்னாங்க, ஒரு சம்பு, அந்த சம்பு வந்து ஒரு 8 பிளாக்குக்கு தண்ணி விடுதுன்னா 8 பிளாக்கும் நான் போய் கேட்டேன், அம்மா தண்ணி வந்துருச்சுங்களாம்மா, தண்ணி வந்துருச்சா. அப்போ அவங்க தண்ணி வரலன்னு சொல்கிறாங்க. அப்போ இதுதான் உண்மையான ஃபேக்ட். அப்போ இது நான் எந்த ஆட்சியாளனும் இல்லை, நான் மக்கள் பிரதிநிதியும் இல்லை, நான் மக்கள்கிட்ட ஓட்டும் வாங்கலை, எனக்கு ஊதியமும் தரல. அப்போ நான் போய் கேட்குறேன்ல, நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு அமைச்சர் மெய்யநாதன் ஒருத்தர் வராரு, அவரை இன்சார்ஜுன்னு போட்டிருக்கிறீங்க. அவர் என்ன பண்ணார்? எங்கன்னா மக்கள் கொஞ்சம் அந்த இப்போ வந்து நிற்பார், காரை விட்டு இறங்கி நிற்பார், ஒரு 2 ஜனம் போயிட்டு எதனா ஒன்று சத்தம் போடுற மாதிரி இருந்ததுன்னா உடனே காரை ஏறி போயிடுவார். அப்போ இவங்க வந்து அந்த அரசு அதிகாரிகள் சொல்கிறது இல்லை சார், சூப்பராக இருக்குது சார், அந்த ரோடு தண்ணி இல்லாமல் இருக்கிறது தான் இவங்களுக்கு இப்போ இயல்பு நிலை. ஆனால் ஒரு பக்கம் மக்கள் இப்படி அவதிப்பட்டு இருக்க அதே நேரத்தில் எல்லாம் இயல்பு நிலைக்கு திரும்பிச்சு. நிறைய ஊடகங்கள் வந்து அதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்து சுத்த போய் இந்த அவங்க ஆட்சியாளர்கள் எல்லா ஊடகங்களும் நான் சொல்கிறேன். அது எஸ்வி சேகர் சொன்ன மாதிரி தான் சொல்லணும்னு தோணுது. சாரி, இவர் ராஜா சொன்ன மாதிரி. ஆனால் எனக்கு அது ரொம்ப ஜனநாயகத்தோட 4வது தூணுன்றதுனால அதை நம்ம அவ்வளோ வல்கராக இறங்க முடியல. ஆனால் இந்த மழையில் நான் சொல்கிறேன், ஊடகங்கள் அந்த ஊடக கடமையை விட்டு வெகு தூரம் போயிடுச்சு. ஏன்னா நீங்கள் மீண்டும் மீண்டும் இயல்பு நிலை அதனால என்ன லாபம் வரப்போகுது? என்ன லாபம்னா கவர் தான் லாபம். நீங்கள் அல்டிமேட்டாக மக்கள்கிட்ட அவங்க தப்பான தகவலை தெரிஞ்சுட்டு என்ன பண்ண போகிறாங்க? ஒன்றும் பண்ண முடியாது தோழர். இதில் வந்து மக்கள் கடுமையான அதிருப்திக்கு வந்துட்டாங்க. நீங்கள் 2005 பெருவெள்ளத்தின் போது அப்போ நான் 5வது படிச்சுன்னுக்கிறேன், ஜெயலலிதா 2000 ரூபா பணம் கொடுத்தாங்க. சரிங்களா? நான் அவங்க நல்ல ஆட்சியாளர்னு நான் சொல்ல வரல. அன்றைக்கி என் வீட்டு வாடகை 1500 ரூபா. அன்றைக்கி ப்ரொவிஷனல் ஒரு மாதத்துக்கு 500 ரூபாவில் முடிச்சிடலாம். 2005 நான் சொல்கிறேன். அப்போ ஒரு மாதம் ப்ரொவிஷன், ஒரு மாதம் வாடகை அளவுக்கு 2000 ரூபா கொடுத்தாங்க 2005. 2015 பெருவெள்ளம் வர சொல்ல ஒரு வாரம் வந்து பஸ்ஸு ஃப்ரீ விட்டாங்க. இதெல்லாம் டேட்டா, நான் எதுவும் போய் சொல்லல. நீ 2023 வெள்ளத்தில் நீ என்ன பண்ண இப்போ வரைக்கும்? இப்போ 6000 ரூபா அறிவிச்சிருக்காங்களே. 6000 ரூபா அறிவிச்சிருக்கேன். ஆனால் வந்து இது இந்த ஒரு டிசாஸ்டர். நான் வந்து அந்த இல்லை தொடர், இந்த 6000ம் எப்படியாக போய் நிற்கும் அப்படின்னா, நவ் யார் இன் டிசம்பர் தொடர். இந்த அசஸ்மெண்ட் பீரியட் வந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரையும் வந்துருவாங்க. ஆமாம், ஏப்ரல் மேல எலெக்ஷன் வருது. ஜஸ்ட் பிஃபோர் எலெக்ஷன் இதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இதை ஜெயலலிதாவும் பண்ணாங்க. ஆமாம், ஜெயலலிதாவும் பண்ணாங்க. இப்போ அதுதான், அப்போ இவங்களுக்கு ஓட்டு தான் பிரச்சனை. இன்னொன்று தோழர், இந்த தண்ணி பிரச்சனை இருக்குல்ல, ரோட்டு ஃபுல்லாக தண்ணி போகுது. ஆனால் என் வீட்டில் எனக்கு குடிக்க தண்ணி இல்லைன்றத, நீங்கள் பால் இல்லைன்றது கூட விட்டுடலாம் தோழர், சோறு இல்லைன்றது கூட விட்டுலாம். தண்ணி இல்லாமல் எப்படிங்க? எத்தனை நாளுங்க சாக்கடை தண்ணி எடுத்து நம்ம போனதை கழுவுறது? சாக்கடை தண்ணியில் எத்தனை நாள் குடிக்கிறது? நீங்கள் பெரும்பாக்கம் கண்ணகி நகர் போய் பாருங்கள், 7 நாளாக தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறோம். 7 நாள் தண்ணி இல்லாமல் உங்களால் யோசிச்சு பார்க்க முடியுமா? 7 நாள் தண்ணி இல்லாமல் சித்தாலப்பாக்கம் ஏரியில் போயிட்டு துணி துவைச்சிட்டு வராங்க. இதெல்லாம் இப்படி இருக்குது. நான் வந்து இது போட்டுட்டேன், அமைச்சர் மெய்யநாதனை நியமிச்சிட்டேன்னா என்னது இது? இத்தனைக்கும் அந்த மக்களுங்க எல்லாரும் நீங்கள் உதிரி பாட்டாளிகள். சென்னையில் பெரும்பாலும் கட்டட தொழில், பெயிண்ட் தொழில், ஆட்டோ ஓட்டுநர்களாக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் மீண்டும் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு போகிறதுக்குனே ஒரு கொஞ்ச நாள் எடுக்கும். மாத சம்பளக்காரங்க கிடையாது, திமுக பெய்ட் ரைட்டர்ஸ் கிடையாது. ஃபேஸ்புக் போஸ்ட் எழுதணுன்னே வீட்டுக்கு அக்கௌண்ட்டுக்கு பணம் கிரெடிட் ஆகும். இவங்கெல்லாம் உழைச்சாதான் சாப்பாடு. இப்போ உழைச்சாதான் சாப்பாடுன்றத சொல்ல அதுக்கு யார் பொறுப்பெடுத்துக்கணும்? இங்கே எல்லா சேரிக்கும் வந்து ஏடிஎம்கே பீரியடில் கூட வந்து சோறு போட்டாங்க சென்னை ஸ்லம்ஸுக்கு. அப்போ அந்த ஒரு மழை வந்தது பார்த்தீங்களா, அப்போ வந்து ஒவ்வொரு வார்ட்லேயும் இருக்கக்கூடிய ஸ்லம்ஸ்க்கு 3 வேளை சாப்பாடு போட்டாங்க.
தெருவுக்கு போய் போட்டாங்க. அது சரியோ தப்போ, ஒரு அவனால் எப்படி மேனேஜ், எடப்பாடிக்கு எப்படி அவருக்கும் தெரியல டிசாஸ்டர் எப்படி, ஆனால் சோறுனா கொடுத்தாரு. நீ உனக்கு டிசாஸ்டரும் மேனேஜ் பண்ண தெரியல, எனக்கு ரிலீஃபும் தரலன்னா, இன்னைய வரைக்கும் வந்துங்க நான் புளியாந்தோப்பில் சொல்கிறேன், எங்களுக்கு ஒன்றுமே வர கிடையாது. எவனா ஒருத்தன் சொன்னானா எங்கள் ஏரியாவில் வந்து எல்லாம் வந்துருச்சுன்னு சொன்னானா அவன் பொய் சொல்கிறான்னு அர்த்தம். கேஎம் கார்டனாக இருக்கட்டும், கேபி பார்க்கில் இருக்கிற சுந்தரபுரமாக இருக்கட்டும், நேரு நகராக இருக்கட்டும், எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. இதெல்லாம் தங்களது வாக்குகளை பாதிக்கும் அப்படின்றது அரசுக்கு அக்கறை இல்லை. என்னென்னா நாங்களாம் சீப் ஓட்டர்ஸுங்க, உடனே மறந்துடுவோம். அதை நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ அந்த 6000 ரூபா இருக்குல்ல, கரெக்டாக அந்த பீரியடில் கொடுத்து அப்படியே மறைச்சிடுவாங்க. திராவிட மாடல் ஆச்சு அது இதுன்னு சொல்லி ஒப்பேத்தி எங்ககிட்ட இருக்கிற ஒரு ஆன்டி பிஜேபி சென்டிமெண்ட்டை யூஸ் பண்ணி எப்படியோ பண்ணிவிடுவாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், திஸ் கவர்மெண்ட் ஹவ் ஃபெயில்ட் டு மேனேஜ் திஸ் டிசாஸ்டர். அவங்களுக்கு வந்து இந்த டிசாஸ்டரை எப்படி எதிர்கொள்கிறதுன்ற அறிவு இல்லை. என்னமோ ஸ்டாலின் வந்து பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டர், அவர் மாதிரி அட்மினிஸ்ட்ரேட் பண்ண முடியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பெரும்பாக்கம், கண்ணகி நகர், செம்மஞ்சேரி இந்த முறை கவனம் பெற்றிருக்கு. அதை விட ஆனால் நாங்கள் கவனம் பெறாமல் போயிட்டோம். வட சென்னை சுத்தமாக கவனம், அந்த மக்களோட கோபமே அதான். எங்களை கண்டுக்கவே இல்லைங்க. எங்கள் பக்கம் ஒரு மீடியா வரல. நான் இங்கே வந்து கிட்டத்தட்ட வந்து திருவிக நகரில் ஒரு 5 லட்சம், ஒரு 10-30 லட்சம் மக்கள் இருப்போம்ல. வண்ணாரப்பேட்டையில் வந்து நேற்று வரைக்கும் கூட தண்ணி இருக்குதுங்க. அந்த மூலகொத்தளம் சைடுலாம் நிறைய பகுதிகளில் மணலி, இன்னை வரைக்கும் மணலில் யாருமே போய் பார்க்கல. இடுப்பளவு தண்ணி நேற்று வரைக்கும் இருந்திருக்கு. அப்போ இந்த கவர்மெண்ட் வந்து எனக்கு குறைந்தபட்சம் ஒரு போட்டு ஏற்பாடு பண்ணலை, ஒரு கேண்டில் கொடுக்கல, ஒரு கொசுவத்தி கொடுக்கல, நாங்கள் எப்படி இருக்கிறோன்னு பார்க்கல. அப்போ இது ஒரு அரசு, நான் எந்த மக்களுக்காக நிற்கிறேன்றது, இன்றைக்கி வடசென்னை வந்து திமுகவோட கோட்டைங்க. அப்போ எங்களை நீங்கள் எப்படி பார்க்கணும்? நீங்கள் போய்ட்டு இந்துமதிக்கு வந்து உட்லாண்ட்ஸ்லேருந்து டிஃபன் வாங்கி தரவா நீங்கள் ஆட்சிக்கு வந்தீங்க? எடப்பாடினா கூட எஸ்வி சேகருக்கு பால் அதில் கூட ஒரு கன்சியூமர் ரைட்ஸ் உண்டுங்க. அவர் ஆவினில் பால் வாங்கியிருக்கிறாரு, கெட்டு போயிடுச்சு, போட்டிருக்கிறாரு. அதையே நம்ம அந்த அடி அடித்தோம், அது வேற. ஆனால் நீ வந்து இந்துமதிக்கு சோறு வாங்கி தரதா உங்க வேலை? இதே வட சென்னையில் ஒரு எழுத்தாளர் இருக்கார், அவர் பேர் கரண் கர்கி, பிரபலமான கருப்பர் நகரம், மரப்பாலன்னு அற்புதமான நாவல்லாம் எழுதியிருக்கிறாரு. அவர் தாஸ் நகர் 3வது தெரு கன்னிகாபுரத்தில் ஒரு புத்தகத்தெல்லாம் இழந்துட்டு கிட்டத்தட்ட 4 நாள் இடுப்பளவு தண்ணியில் அவதிப்பட்டார். அந்த எழுத்தாளர்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியுமா? பார்ப்பன பார்ப்பனர்கிட்ட பாராட்டு வாங்கணும். இதுக்குன்னே ஒரு பார்ப்பனர் அப்பாயின்ட் பண்ணி வச்சிருக்கேன். என்ன பண்றேன் தியோசாபிக்கல் சொசைட்டியில் அவர் எங்க லீவ்ல போயிட்டாரா என்னன்னு தெரியல. நீங்க வேணா பாருங்க, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு அவர் வந்து ரெட் கலர் பனியன் மாத்திக்கிட்டு வந்து நன்னா பண்றேன், அடுத்து நீங்க தான் வரப்போற. எனக்கு சத்தியமா இந்த வேதனையிலேயே சிரிப்பு தான் வருது. அப்போ இந்த மாதிரி பாராட்டு வாங்கி உண்மையிலேயே ஸ்டாலினுக்கு இதெல்லாம் தெரியுதா தெரியலையா? ஃபீல்டில் போயிட்டு ரிப்போர்ட் வாங்குறாரா? நான் இந்த பெரும்பாக்கம் மேட்டரில் தான் எனக்கு தெரிஞ்சது, ஆட்சியாளர்கள் வந்து இந்த அஃபிஷியல் சொல்கிறத நம்பிக்கிட்டு இந்த ஐடிவிங் ஆட்களை ஃபீல்டில் அனுப்பிச்சிட்டு அவன் ஐடிவிங் ஆட்களை அனுப்புகிறாரு டிஆர்பி. இதில் இன்ட்ரெஸ்டிங் என்னென்னா, பெரும்பாக்கம் செம்மஞ்சேரி ஆர்ச்சிக்கிட்ட போராட்டம் நடக்குது. நான் வந்து ட்விட்டரில் போடுறோம், இந்த மாதிரி செம்மஞ்சேரி ஆர்ச்சிக்கிட்ட பெரும்பாக்கம் 7வது பிளாக் மக்கள் வந்து தண்ணி கேட்டு போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு தெளிவாக போடுறோம். ஐடிவிங்காரன் போயிட்டு செம்மஞ்சேரி ஆர்ச்சிக்கிட்ட போராட்டம் நடந்ததுனால செம்மஞ்சேரியில் போயிட்டு கேட்குறான், தண்ணி வந்துருச்சா? அங்கே தண்ணி வந்திருக்கு போல. ஏங்க செம்மஞ்சேரியில் தான் தண்ணி, ஒழுங்காக கூட படிக்கல. உடனே அதை அந்த ஒரு அந்த கட்சிக்காரர் சொல்கிறத நம்பிட்டு செம்மஞ்சேரியில் தண்ணி வருதுன்னு டிஆர்பி ராஜாவும் போடுறாரு. அப்போ கட்சிக்காரனும் வந்து ஒழுங்காக ஃபீல்டில் போய் ரிப்போர்ட் எடுக்கிறது இல்லை, இப்போ அதிகாரியும் வந்து பொய்யா ரிப்போர்ட்டு தரான். இந்த பொய்யா தர ரிப்போர்ட்டை சோம்பேறித்தனம் பட்டுட்டு இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க அதை வாங்கிட்டு அதை கொண்டு போய் ஆட்சியாளர்கிட்ட கொடுக்குறாங்க. மக்கள்லாம் நல்லா இருக்கிறாங்க. நான் ஒரு பிரச்சனை இல்லைன்னா, அரவிந்த் ரமேஷ் எம்எல்ஏ இருக்கார்ல சோழிங்கநல்லூர், 3 முறை கேரா பண்ணாங்க. இன்னைக்கு கூட எங்க நீங்கள் அந்த பெரும்பாக்கத்தில் போயிட்டு 9 சம்ப் இருக்குது, அதில் 6வது சம்புன்னு ஒன்று இருக்குது, 6வது பம்பிங், அதுக்குள்ளே எவனும் போகக்கூட முடியாது. நீங்கள் வந்துங்க ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டுக்கு அங்கே அடிச்சுக்கிறாங்க, சோறு திருடு போச்சு தெரியுங்களா? அப்போ நீங்கள் எந்த நிலையில் அந்த மக்களை வச்சுருக்கீங்கன்றது இல்லை. எந்த ஏரியில் வந்து இவங்க வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க, இவங்க ஏரியிலேருந்து காப்பாற்றி இங்கே கூப்பிட்டு வரோன்னு சொல்லி இங்கே கூப்பிட்டு வந்துட்டு இங்கேயும் தண்ணியில் தான் இருக்காங்க. 200 ஏக்கரில் 28,000 மக்கள். அந்த 28,000 மக்கள் என்ன ஹைலி டென்ஸ் 28,000 குடும்பங்கள். ஆசியாவிலே பெரிய நகரச்சேரி.
தாராவியை விட பெரிய டென்ஸ்லி பாப்புலேட்டட் சரி. ஆனால் அந்த அந்த மக்கள் வந்து தண்ணி இந்த நிமிஷம் வரைக்கும் தண்ணி ப்ராப்பராக இல்லை. நம்ம 2 நாள் பண்ண ஃபீல்டு ஒர்க்குனால கவர்மெண்ட் அஃபிஷியலை கொஞ்சம் வேலை வாங்கி 50% ரெஸ்டோர் ஆகிருக்கு. இன்னும் 50% தண்ணி வரல. இப்போ இதெல்லாம் எப்படி மீட் அவுட் பண்ண போகிறாங்கன்னு இருக்கு. இந்த அரசு ஒரு மிகப்பெரிய சேலஞ்சை எதிர்கொள்ளும் அப்படின்றது மட்டும் நமக்கு கண்டிப்பாக. ஏன்னா இந்த அரசு வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து ஒரு கடுமையான அதிருப்தி வந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் சொல்கிறது என்னென்னா, நம்ம ஸ்டாலின் வந்தால் செய்வார், நல்லா நிர்வாகம் பண்ணுவார், இந்த வார்த்தை சொல்கிறாங்க மக்கள், நல்ல நிர்வாகம் பண்ணுவார். ஆனால் அவர் வந்து இஸ் நாட் அட்மினிஸ்ட்ரேட்டர்ன்றதை வந்து இந்த ஏன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் டிசாஸ்டரை தடுக்க முடியாது, ஆனால் டிசாஸ்டரை மேனேஜ் பண்ணலாம். ஒரு டிசாஸ்டரை மேனேஜ் பண்ண முடியலன்னு சொல்ல இஸ் ஃபெயில்ட் அஸ் அ அட்மினிஸ்ட்ரேட்டர். ரொம்ப நன்றி தோழர். மீண்டும் பாதிப்பா. நன்றி.